அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக இன்றைக்கி நம்ம சேனலில் செகண்ட் ஹேண்ட் கண்டிஷனில் 2 மஹேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயிலை தான் இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆளுன்னு செட் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி பார்க்க போகிற டிராக்டருடைய பிராண்டுன்னு பார்க்கும்போது மஹேந்திராவில் 5 DA இன்ஜின் கொண்ட பூமிபுத்ரா மாடல் டிராக்டர் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2010 மாடலுங்க. டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்ன்னு பார்க்கும்போது 4th ஓனருங்க. டிராக்டர் கரெக்டாக லொகேஷன் பார்த்தீங்கன்னா வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் தாங்க இருக்குது. ஸோ கண்டிஷன்ஸ்னு பார்க்கும்போது யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி டயர் கண்டிஷன் பார்க்கும்போது ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 30% தாங்க இருக்கும். நெக்ஸ்ட் பேக் டயர் பார்த்தீங்கன்னா 50லேருந்து 60% இருக்குங்க. டயர் கண்டிஷன் இதுதான். நெக்ஸ்ட் பெயிண்ட் டச்சப்லாம் எந்த இடத்துலையும் பண்ணவே இல்லைங்க. ஒரிஜினல் பெயிண்ட் தான் இருக்குது. எக்ஸ்ட்ரா அப்படிங்களா உங்களுக்கு டாப்பு ஊக்கு பெட்டு மட்டும் வந்துடுதுங்க. டாப்லாம் எதுவும் இல்லை. டிராக்டர் கண்டிஷன் இதாங்க. ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 3,10,000 சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துலான்னு சொல்லி இந்த டிராக்டருடைய ஓனர் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசுங்க. ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ரேட்டு ஃபிக்ஸடு இல்லைங்க. இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரின்னு பார்க்கும்போது 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. நல்லா குட் கண்டிஷன், மைலேஜ்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் எல்லாம் எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை, தெளிவான கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் வாங்கணும்னு நினைக்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து வாங்கிக்கிங்க. நம்ம நெக்ஸ்ட் டிராக்டர் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா பிராண்டில் 5 DA இன்ஜின் கொண்ட பூமிபுத்ரா மாடல் தாங்க. இந்த டிராக்டருடைய மாடல் ஆஃப் இயர்னு பார்க்கும்போது 2016 மாடலுங்க. டிராக்டருக்கு நம்பர் ஆஃப் ஓனர்ஸ்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் டிராக்டருங்க. இந்த டிராக்டரும் பார்த்தீங்கன்னா சேம் லொக்கேஷனில் தாங்க இருக்குது. வேலூர் மாவட்டம் திருப்பத்தூரில் தாங்க இருக்குது. ஸோ இந்த டிராக்டருடைய இன்ஜின் கண்டிஷன் பார்க்கும்போது இன்ஜின் கியர் பாக்ஸ் குட் கண்டிஷன், எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யூஸ்டு ரன்னிங் கண்டிஷன் டிராக்டர் தான் சொல்லியிருக்காங்க. டயர் கண்டிஷன் பார்க்கும்போது 4 டயர் ஒரிஜினல் கண்டிஷனில் தான் இருக்குது. 4 டயரும் சேர்த்து ஆவரேஜ் 30லேருந்து 40% தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டர் கண்டிஷன் ஒரிஜினல் கண்டிஷனில் தான் இருக்குது. எந்த இடத்துலையும் பெயிண்ட் டச்சப்போ அந்த மாதிரி எதுவும் பண்ணலன்னு சொல்லியிருக்காங்க. இன்ஜின் கியர் பாக்ஸ் எல்லாம் குட் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டரில் எக்ஸ்ட்ரா அப்படிங்களா உங்களுக்கு பம்பரு, அதுக்கப்புறம் மிலிட்ரி ஊக்கு டைப்பில் ஊக்கு பெட்டு வருதுங்க. இதுதான் இருக்குது எக்ஸ்ட்ரா அப்படிங்களா. வேறு எதுவும் டாப்பெல்லாம் எதுவும் இல்லை. இருக்கிற கண்டிஷன் இதாங்க. இந்த டிராக்டருடைய ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது 4,45,000 சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸடு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துலாம் சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை வாங்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு பார்த்து பேசுங்க. 2 டிராக்டருமே ஒரே லொக்கேஷன் தாங்க, ஒரே கான்டாக்ட் நம்பர் தான். ஸோ உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான டிராக்டரை வாங்கிக்கிங்க. ரேட்டு ஃபிக்ஸடு இல்லை, ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த டிராக்டருடைய ஹெச்பி கேட்டகரி பார்த்தீங்கன்னா 45 ஹெச்பி கேட்டகரியில் வருதுங்க. இதுக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் நீட்டாக இருக்குது. எந்த ஒரு பெயிண்ட் டச்சப்பும் நல்லா நீட்டாக ஒரிஜினல் கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் வாங்கினீங்கன்னா அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். 2 டிராக்டருமே நல்ல கண்டிஷன் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போயிட்டு வாங்கிக்கிங்க. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை ரெகுலராக தெரிஞ்சுக்கலாம் நம்ம பாலா ட்ரக்ஸ் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பட்டனை செட் பண்ணி வச்சுங்க. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் உங்கள் பாலா ட்ரக்ஸ் சார்பாக நன்றி.